இது காதிர்வில் விரைத்தொதுங்கிய உணர்வும், வைரஸ் காய்ச்சலால் நோய்பட்ட உடலும், இருமலும் சளியும், இழப்பினது கனவுகளுமாக இந்த குளிர்காலம். சற்று முன் என்னுடன் பிறப்பின் மகள் தொலை பேசினார். அண்ணன் நித்யானந்தன் நிமோனியாவுக்கு இங்கிலாத்தில் மாண்டதாக. என் மனது மௌனித்து கிடக்கிறது. கூட பிறந்தவன் இந்த குளிர் சுமக்கும் பொழுதுகளுக்கு எந்த பொலிவும் இல்லை. இது கொலுவின்றி கிடக்கும் பரந்த வெளியில் மவுனித்த காலத்தின் அதிருப்தியாய் மனதை கிளறிவிடும். காட்டுகையில் விளக்கிட்டு தேவாரம் பாடிய மனதும், வாழை மரத்தண்டில் சிரட்டை வைத்து கொளுத்திய எனது தீபமும், நெடுநாளாய் திந்த பொழுதுகளும் கடிக்கிடுக்கு. அந்த மனதின் நினைவை தோப்பில் தீராத வடுவாய் நெருஞ்சியாய் குத்தும் முதிய பருவம். தரையில் பட்டு தெரிக்கும் உயிரும் பேச விழுந்த நாவின் முனகலும் குருதியின் அதிர்வில் நிலை மறுத்திருக்கு என் தேசத்து முற்றத்தில். இருந்த வெளியின் நெடும்பாதையில் தேசத்தை நோக்கிய வனப்பிழந்து கிடக்க பார்த்து பழகிய பூமியும், ஆய்விருத்து படுத்த முற்றமும், பாட்டு சொன்ன குயிலும், பக்குவமாய் கட்கிழ வீடும் பால் குற்றியால் மரம் தொலைத்து சில நொடியில் முளை எறிந்த தேசக்கனா என்னை பரதேசம் அனுப்பியது ஒரு காலம். இன்றோ பிடிக்கிருக்கையில் மரணமும் தூக்கத்தில் ஆத்தையும் அடுப்படியும் பிடரிக்கில் வருகின்றன. உடல் வியர்க்கும் சூடான வானத்தையும், சுகமாய் திரியும் மெல்லிய தென்றலையும், மேனி எங்கும் பட்டு விலகும் வண்டுகளையும், கால்வலிக்க துணை வந்த தோழமையையும், தோளில் தொங்கிய துணிப்பையையும் எங்கோ தொலைத்து விட்டே. எவரும் அறியா இந்த பொழுது வரும் எச்சில் இரவுகள் எதற்கெடுத்தாலும் வெருட்டிக் கொண்டிருக்கு. குளிர் ஒரு புறமும் புறத்தியான் என்பதா. புகழ் தேசம் பாலிய பருவத்து மார்கழி திருவெம்பாவையையும் திருமீற்று நெற்றியையும் சங்கின் ஒளியையும் உணர்வின் ஒரு மூலையுள் துரத்துகிறது. பிடித்து புதிய அடுப்பும் அப்பன் சூடடித்த சிவப்பரிசியும் கையில் பொங்க, அண்ணன் சுட்ட வெடிகளும் பூந்திரிகளில் பூத்த எங்கள் மரமும். அண்மையொழிந்த ஒருமை அந்தளிக்கு தம்பி, தங்கை, அக்கா, அண்ணன் உறவிருந்த தடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கும் கனவு வாழ்வு. கொழுதி எல்லையும் திரிற்பொழுதில் தங்கை குழியில் சிக்கி தவிக்கும் போசனத்து எச்சமா